It's story time. தங்களோட இருப்பிடத்தை விட்டு வேற இடத்துக்கு இடம்பெயர்ந்து போகணும் அப்படின்னு நினைச்ச குருவி கூட்டத்துக்கு என்ன நடந்துச்சுன்னு இந்த கதையில பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஸ்டோரி டைம் தமிழ் சேனலுக்காக உங்களுடன் ரவிசங்கர் பாலச்சந்திரன். கதையை கேட்கலாம் வாங்க. ஒரு அழகான மலையோட அடிவாரத்துல ஒரு பெரிய பூவரச மரம் இருந்துச்சு. அந்த பூவரச மரத்துல நூத்துக்கணக்கான தூக்கணாங்குருவிகள் கூடு கட்டி வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அந்த குருவிகளோட கூட்ட தவிர அந்த மரத்துல ஒரே ஒரு காக்காயோட கூடும் இருந்துச்சு. குருவிகள்லாம் அந்த மரத்துல வந்து கூடு கட்டுறதுக்கு முன்னாடியிலேந்தே அந்த காக்கா அங்கதான் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அந்த காக்கா இறை தேடி காலையில கூட்ட விட்டு கிளம்பினா எல்லா இடத்துலயும் சுத்திட்டு ராத்திரி தான் அந்த மரத்துக்கு திரும்ப வரும். ஆனா அந்த குருவிகள் அப்படி இல்ல. அன்னிக்கு வேண்டிய இறைய தேடியாச்சுன்னா மறுபடியும் பூவரச மரத்துக்கே திரும்ப வந்து அங்க இருக்கிற கிளைகள்ல உக்காந்துகிட்டு எல்லாம் வெட்டியா பேசிக்கிட்டு இருக்கும். அந்த குருவிங்க எல்லாம் எப்பயாவது காக்காவை பார்க்கும்போது நீயும் வந்து மரக்கிளையில உக்காந்து எங்களோட பேசேன் அப்படின்னு சொல்லும். ஆனா காக்கா அதுங்க கிட்ட வெட்டி பேச்சு விடிஞ்சா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கூட்டுக்குள்ள போய் அடைஞ்சிரும். ஒவ்வொரு வாட்டி பேச கூப்பிடும் போதும் அந்த காக்கா இப்படியே சொல்லுதே அப்படின்னு குருவி எல்லாம் யோசிச்சுது. ஒரு நாள் அந்த காக்கா கிட்ட, ஏன் நாங்க எப்ப பேச கூப்பிட்டாலும் நீ வெட்டி பேச்சு விடிஞ்சா போச்சுன்னு சொல்லிட்டு உன்னோட கூட்டுக்குள்ள போய் அடைஞ்சுக்கிற அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த காக்கா சொல்லிச்சு, உங்கள மாதிரியே தான் நானும் காலையில இறை தேட போனேன்னா 1/2 மணி நேரத்துக்குள்ள எனக்கு வேண்டிய இறைய தேடி நான் சாப்பிட்டுடுவேன். அதுக்கு அப்புறமா இந்த உலகத்துல பல இடத்துக்கு போய் நான் சுத்திக்கிட்டு இருப்பேன். இந்த உலகம் அவ்வளவு அழகானது. எல்லா இடத்துலயும் இயற்கை காட்சிகள் ரொம்ப நல்லா இருக்கும். அதெல்லாம் பார்க்காம நீங்க இந்த மரத்தடியிலேயே உக்காந்துகிட்டு வெட்டி பேச்சு பேசி பொழுத கழிக்கிறீங்களே அப்படின்னு நினைச்சுதான் நான் வெட்டி பேச்சு விடிஞ்சா போச்சுன்னு உங்ககிட்ட சொல்லிட்டு என்னோட கூட்டுக்குள்ள போய் அடைஞ்சுக்கிறேன் அப்படின்னு காக்கா சொல்லிச்சு. காக்கா அப்படி சொன்னது அந்த குருவிகளுக்குள்ள சண்டைய மூட்டி விட்டுருச்சு. சில குருவிகள் அந்த காக்காயோட எல்லா இடத்துக்கும் போய் இயற்கை காட்சிகளெல்லாம் ரசிக்கணும் அப்படின்னு சொல்லிச்சு. வேற சில குருவிகள் நாம இவ்வளோ நல்லா பொழுத போக்குறத பார்த்து பொறாமப்பட்டு தான் அந்த காக்கா இப்படி சொல்லுது, அது சொல்றத கேட்டு நாம எங்கேயும் போக தேவையில்லை அப்படின்னு சொல்லிச்சு. இதுங்களோட சண்டைய பார்த்துக்கிட்டு இருந்த அந்த காக்கா கிட்ட குருவிங்கள்லாம் சொல்லிச்சு, நாங்க எங்களுக்குள்ள கலந்து பேசி உன்னோட வரலாமா வேண்டாமான்னு ஒரு முடிவு எடுத்துட்டு உன்கிட்ட சொல்றோம் அப்படின்னு சொல்லிச்சு. காக்காயும் சரிப்பா அப்புறம் உங்க இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பறந்து போயிடுச்சு. எல்லா குருவியும் உட்காந்து ஒன்னா பேசினதுக்கு அப்புறம் இந்த காக்காயோட போய் இயற்கை காட்சிகள் எல்லாம் ரசிச்சுட்டு வரதுனால நமக்கு எந்த ஆபத்தும் வராது, அதனால காக்காவோட போகலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துச்சு. அன்னிக்கு காக்கா அதோட கூட்டுக்கு திரும்பி வந்த உடனே குருவிங்க கிட்ட சொல்லிச்சு, நான் இன்னைக்கு எக்கச்சக்கமான இயற்கை காட்சிகளை பார்த்தேன். அத மாதிரி ஒரு அழகான காட்சிகளை நீங்க உங்களோட வாழ்நாள்ல பார்த்திருக்கவே முடியாது. நீங்க இன்னைக்கு மட்டும் என் கூட வந்திருந்தீங்கன்னா அந்த இயற்கை காட்சிகளெல்லாம் நீங்களும் பார்த்து ரசிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சு. உடனே அந்த குருவிங்க சொல்லிச்சு, நாங்க உன் கூட வரலான்னு முடிவு பண்ணிட்டோம். நாளைக்கு நீ போகும்போது எங்களையும் கூட்டிக்கிட்டு போ அப்படின்னு சொல்லிச்சு. அத கேட்ட உடனே காக்காக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அடுத்த நாள் திட்டமிட்ட மாதிரி அந்த குருவிங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு காக்கா கிளம்பிச்சு. காக்காவும் குருவிகளும் ஒரு பெரிய கடற்கரைக்கு வந்து சேர்ந்துச்சு. அந்த மாதிரி ஒரு அழகான கடற்கரைய அந்த குருவிங்க பார்த்ததே இல்லை. அந்த கடற்கரையோட அழகுல மயங்கி போய் ரொம்ப நேரத்துக்கு அந்த குருவிங்கள்லாம் அங்கேயே இருந்துச்சு. காக்கா கிட்ட இவ்வளவு அழகான ஒரு இடம் இருக்குங்கிறதே இத்தனை நாள் எங்களுக்கு தெரியாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிச்சு. உடனே காக்கா சொல்லிச்சு, இந்த ஒரு இடத்துலயே மயங்கி போய் ரொம்ப நேரத்துக்கு நேரத்தை செலவிடாதீங்க. இன்னும் பார்க்க வேண்டிய இயற்கை காட்சிகள்லாம் நிறைய இருக்கு.
இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லுச்சு. அங்கேருந்து அந்த குருவி கூட்டத்தை கூட்டிக்கிட்டு ஒரு மலை அடிவாரத்துக்கு அந்த காக்கா வந்துச்சு. எல்லா குருவிகளும் அந்த மலை அடிவாரத்துல இங்கேயும் அங்கேயும் சுத்தி சுத்தி வந்துச்சு. கீழேந்து அந்த மலையை நிமிந்து பார்த்து எவ்வளோ உயரமான மலை அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த காக்கா எல்லா குருவிகளையும் அந்த மலையில அருவி விழற ஒரு இடத்துக்கு அழைச்சுக்கிட்டு போச்சு. மலை மேலேந்து அவ்வளோ வேகமா தண்ணி கொட்டுறத பார்த்ததும் குருவிகளுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. குருவிகள் எல்லாம் அந்த அருவிய ஆச்சரியமா பாக்கறத பார்த்துட்டு அந்த காக்கா சொல்லிச்சு, நீங்கள்லாம் பூவரச மரத்தடியிலேயே அடைஞ்சு கிடந்தா இத மாதிரியான இயற்கை காட்சிகள் எல்லாம் உங்களால பார்க்க முடியுமா? இறை தேடினத்துக்கு அப்புறம் ஒரே இடத்துல உக்காந்து வெட்டியா பேசிக்கிட்டு இருக்காம 4 இடத்துக்கு அலைஞ்சு திரிஞ்சாதான் இத மாதிரியான காட்சிகள் எல்லாம் பார்த்து ரசிக்க முடியும் அப்படின்னு சொல்லிச்சு. அந்த குருவிங்கள்லாம் காக்கா கிட்ட, இனிமே நீ தினைக்கும் காலையில கிளம்பும் போது உன்னோட எங்களையும் கூட்டிக்கிட்டு போ, நாங்களும் வந்து உன்னோட இயற்கை காட்சிகள் எல்லாம் பாக்குறோம் அப்படின்னு சொல்லிச்சு. காக்காவும் உங்களை எல்லாம் நான் கண்டிப்பா கூட்டிக்கிட்டு போறேன் அப்படின்னு அந்த குருவிங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துச்சு. இயற்கை காட்சிகள் எல்லாம் பார்த்து முடிச்சிட்டு அன்னைக்கு ராத்திரி ரொம்ப நேரம் கழிச்சுதான் எல்லாம் பூவரச மரத்துக்கு திரும்ப வந்துச்சு. அடுத்த நாள் காலையில குருவிங்களை கூட்டிக்கிட்டு கிளம்பலாம் அப்படின்னு காக்கா வந்து பார்த்தப்போ எல்லா குருவி கூடும் காலியா இருக்கிறத பார்த்துச்சு. அந்த பூவரச மரத்துல ஒரு குருவி கூட இல்ல. இந்த காலை வேளையில அந்த குருவிகள்லாம் எங்க போயிருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே காக்கா இறதேட கிளம்பிச்சு. அது கடற்கரை பகுதிக்கு வரும்போது அங்க எல்லா குருவியும் உக்காந்துகிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறத காக்கா கவனிச்சுது. காக்கா அங்க வந்து உக்காந்தத கூட அந்த குருவிகள் எல்லாம் கவனிக்கவே இல்லை. அதுல சில குருவிகள் சொல்லிச்சு, நாம வசிக்கிறதுக்கு ஏற்ற இடம் இந்த கடற்கரை தான். உடனே நம்ம பூவரச மரத்தை காலி பண்ணிக்கிட்டு எல்லாரும் இந்த கடற்கரைக்கு வந்து இனிமே இங்கேயே வசிக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சு. வேற சில குருவிகள், இல்ல இல்ல, இந்த கடற்கரையை விட நாம வசிக்கிறதுக்கு ஏற்ற இடம் அந்த மலை அடிவாரம்தான். உயரமான மலைக்கு கீழே நாம இருக்கும்போது நமக்கு அமைதியா இருக்கும் அப்படின்னு சொல்லிச்சு. வேற சில குருவிகள், இந்த மலையில அருவி வந்து கீழே விழற இடம்தான் நாம வசிக்கிறதுக்கு ரொம்ப சரியான இடம். அந்த இடம்தான் தண்ணி வந்து கீழே கொட்டுறதுனால குளு குளுன்னு குளிர்ச்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லிச்சு. உடனே ஒரு வயசான குருவி மத்த குருவிங்க கிட்ட கேட்டுச்சு, இவ்வளோ இயற்கை காட்சிகளை நமக்கு காட்டுற காக்கா ஏன் இன்னும் அந்த பூவரச மரத்திலேயே இருக்கு? அது ஏன் இந்த இயற்கை காட்சிகள் இருக்கிற இடத்துல தன்னோட இருப்பிடத்தை மாத்திக்கிறதுக்கு எந்த முயற்சியும் எடுக்கல? இத நாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிச்சு. உடனே மிச்ச குருவிங்க எல்லாம் காக்காவை கிண்டல் அடிச்சுது. இவ்வளவு இயற்கை காட்சிகள் இருக்கிற இடம் தெரிஞ்சும் இன்னும் பூவரச மரத்தடியிலேயே அந்த காக்கா தன்னோட கூட்ட வச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா அது எவ்வளவு பெரிய முட்டாளா இருக்கணும்? அந்த காக்காவோட பேச்ச இனிமே நம்ம கேட்கணுங்கிற அவசியம் இல்ல. நமக்கு எந்த இடத்துல வசிக்கணும்னு தோணுதோ அங்க போய் நாம வசிப்போம் அப்படின்னு சொல்லிச்சுங்க. இதுக்கு மேல தான் என்ன சொன்னாலும் அந்த குருவிங்க தன்னோட பேச்ச கேட்க போறதில்ல அப்படின்னு நினைச்சு காக்கா அங்கேருந்து பறந்து போயிடுச்சு. எல்லா குருவிங்களும் கடற்கரையில உக்காந்து பேசி கடைசியில ஒரு முடிவுக்கு வந்துச்சு. மலை அருவியிலேந்து தண்ணி கீழே கொட்டுற இடத்துல தங்களோட இருப்பிடத்தை மாத்திக்கணும் அப்படின்னு குருவிங்க முடிவெடுத்துச்சு. குருவிங்க எல்லாம் பூவரச மரத்துக்கு திரும்ப வராதத பார்த்து அதுங்க எங்க தான் இருக்குன்னு பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி காக்கா ஒவ்வொரு இடமா தேடிக்கிட்டு போச்சு. அருவி இருக்கிற இடத்துல குருவிகளை பார்த்ததும் அந்த காக்கா சொல்லிச்சு, நான் இது வரைக்கும் எவ்வளவோ இடத்துல அலைஞ்சு திரிஞ்சு எவ்வளவோ இயற்கை காட்சிகளை பார்த்திருக்கேன். ஆனா அந்த இயற்கை காட்சி இருக்கிற இடத்துல என்னோட வசிப்பிடத்தை மாத்திக்கணும் அப்படின்னு நான் நினைச்சதே இல்ல. இந்த இயற்கை காட்சிகளெல்லாம் நாம கண்ணால பார்த்து ரசிக்கலாமே தவிர நாம இருக்கிற இடம்தான் எப்பயுமே நமக்கு பாதுகாப்பானது. நீங்க எல்லாரும் இந்த மலை அருவி இருக்கிற இடத்தை விட்டு
மறுபடியும் பூவரச மரத்துக்கே வந்துருங்க அப்படின்னு சொல்லிச்சு. ஆனா அந்த குருவிங்க எல்லாம் நாங்க இனிமே இங்கதான் இருக்க போறோம், மறுபடியும் பூவரச மரத்துக்கு நாங்க திரும்பி வரப்போற எண்ணமே எங்களுக்கு இல்ல, நீ வேணா பூவரச மரத்துல போய் இரு அப்படின்னு காக்கா கிட்ட சொல்லிச்சுங்க. காக்காவும் சரி அப்புறம் உங்க இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பறந்து பூவரச மரத்துக்கு வந்துருச்சு. 3 நாள் முடிஞ்ச அப்புறம் எல்லா குருவிகளும் திரும்பவும் பூவரச மரம் இருக்கிற இடத்துக்கே வந்து சேர்ந்துச்சு. அதுங்க எல்லாம் காக்கா கிட்ட சொல்லிச்சு, நீ சொன்னது ரொம்ப சரிதான், இயற்கை காட்சிகளெல்லாம் நாம போய் பார்க்கலாம், ரசிக்கலாம். ஆனா நம்ம இடத்த விட்டு நம்மளோட இருப்பிடத்தை மாத்திக்கிட்டு அந்த இடத்துக்கே போயிடணும் அப்படின்னு நினைக்க கூடாது. நாம இருக்கிற இடம்தான் நமக்கு பாதுகாப்பானது அப்படின்னு நீ சொன்னத நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். அந்த மலை அருவி வந்து கீழே விழற இடத்துல எக்கச்சக்க பாம்புகள் இருக்கு. இந்த 3 நாள்ல மட்டும் 14 குருவிங்களை அந்த பாம்புகள் சாப்பிட்டுருச்சு. இதுக்கு மேலையும் அங்கேயே இருந்தா எங்க இனமே அழிஞ்சிரும் அப்படிங்கிற பயத்துல தான் நாங்க எல்லாரும் மறுபடியும் பூவரச மரத்துக்கே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிச்சு. காக்காவும் அந்த குருவிங்க கிட்ட ஒரு புதிய இடத்துக்கு நம்மளோட வசிப்பிடத்தை மாத்தும் போது அந்த இடத்துல என்ன ஆபத்து இருக்கும் அப்படிங்கறதே நமக்கு தெரியாது, நாம பிறந்து வளர்ந்து பழக்கப்பட்ட இடம்தான் நமக்கு எப்பயுமே பாதுகாப்பானது அப்படிங்கறத நீங்க இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டீங்களே, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிச்சு. உடனே குருவிகளும் இனிமே நாங்க உன்னோட வருவோம், இயற்கை காட்சிகளெல்லாம் பார்ப்போம், திரும்பவும் பூவரச மரத்துக்கு வந்துருவோம், ஆனா எப்பவும் இந்த பூவரச மரத்தை விட்டு எங்களோட இருப்பிடத்தை மாத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லிச்சுங்க. இந்த கதையை பத்தின உங்களோட கருத்துக்களை பின்னூட்டத்துல கமெண்ட்ஸா பதிவு பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் பல நல்ல கதைகளை கேட்க ஸ்டோரி டைம் தமிழ் சேனலோட தொடர்புல இருங்க. நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஸ்டோரி டைம் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.